ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா whirlpool ஃப்ரிட்ஜ் ஒன்று அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். நான் அன்பாக்ஸ் பண்ண முடியல, ஏன்னா வந்து டெக்னீஷியன் வந்து அன்பாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் போட்டு காட்டுவாங்களாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா இந்த மாடல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 73163 சம்திங். இது ஸ்டெபிலைசர் அவங்களே கொடுத்துட்டாங்க. 1800 சம்திங் இன்னும் சார்ஜ் பண்ணாங்க. அந்த டெக்னீஷியன் வந்தார்ல, அவரே வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இன்னும் சின்னதாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் இருக்கிற ஸ்டெபிலைசர் செம வெயிட்டாக இருக்கும். இது ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ 5 ஸ்டார் ரேட்டிங் இது கொடுத்துருக்காங்க. ஆனால் 10 இயர் அந்த கம்ப்ரஸர் அது வாரண்டியெல்லாம் ஓகே. டிசைன் வைஸும் ஓகே தான். வெளில இருக்கிறத நம்ம எப்பவும் பார்க்க போகிறதில்ல, ஏன்னா கொஞ்ச நாள் அது மகுன மாரி ஆகிடும். ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஓகே, அதனால் நம்மளுக்கும் ஓகே. நெக்ஸ்ட்டு இன்வெர்ட்டரு, இன்ஸ்டலேஷன்ஷிப்பு, அதான் அந்த இது கம்ப்ரஸரோட வாரண்டி. பின்னாடி பார்த்திங்கன்னா க்ரில் இருக்குது. சிலது வந்து க்ரில் உள்ளே இருக்கும், உள்ளே இருக்கிறது ஹீட் ஆகும். க்ரில் வெளில இருக்கிறதுனால ஹீட் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ அது வாட்டர் தூக்கி போகிறது. நெக்ஸ்ட்டு இது கீழே வந்து எதனா வெஜிடபிள்ஸ், வெங்காயம், பூண்டு அந்த மாதிரி எதனா வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் எல்லாத்தையும் பிரித்தது, ஏன்னா அவர் வந்து தான் எல்லாத்தையும் போட்டு காட்டி அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அதனால் எங்களை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாதுட்டாங்க. சத்தியால் வாங்கினதுனால அவங்களே வந்து இன்ஸ்டாலேஷன் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ரீசரு. இது வந்து 3 நாளைக்கு ஒரு முறை பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணுமா. பண்ணும் பட்சத்தில் உள்ளே வந்து ஐஸ் கட்டி ஆகாதான், இது ஆகாதுன்ட்டாங்க. இது வந்து ரேக்கு. மற்றபடி என்ன, இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கோம். 3 ஹவர் கழிச்சு வந்து உள்ளே வந்து பொருள் எதனா இருந்தால் வச்சுக்க சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் அந்த ஃப்ரிட்ஜு நார்மலாக ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்னஸ் வருது. இப்போயே ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி வருது. ஸ்டெபிலைசர் வைக்கணும்னு தான் சொன்னாங்க. சரி, அதனால் வாங்கிட்டோம். ஏன்னா உள்ளே வேறு இது இன்வெர்ட்டர் இருக்குன்னாங்க. அது எப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரில. ஸோ இருந்தாலும் வாங்கி வச்சு 2 சைடும் ஓகே. இது வந்து வாரண்டி பில்லு